Hi students, 12th max, exercise 4.5, question number 2. Find the value of the expression in term of x with the help of reference triangles. We have 3 subdivisions. Subdivision 1 is sin of cos inverse of 1 minus x. We have the value of this term. So, the formula is sin is equal to opposite side divided by hypotenuse, cos is equal to adjacent side divided by hypotenuse, tan is equal to opposite side divided by adjacent side. In this case, cos inverse term is 1 minus x. So, I have value of this value. This is sin inverse. This is the value of this value. If I say the given question, sin of cos inverse of 1 minus x, this is 1 minus x divided by 1. If I apply the meaning, 1 minus x divided by 1, again, 1 minus x. In this case, we compare the cos formula. Cos formula is adjacent side divided by hypotenuse. So, the adjacent side is hypotenuse. In this case, consider right angle triangle. So, right angle triangle consider it is the angle, this is theta, it is 90 degree. This is opposite side, this is adjacent side, this is hypotenuse. So, this is cos of 1 minus x by 1. Cos formula is applied, it is adjacent side. So, adjacent side is the value 1 minus x. Where is it? 1 minus x. And the formula is hypotenuse. So, hypotenuse is value 1. So, this is 1. We will see the opposite side value. Now, we will by using Pythagorean formula. Apply. So, Pythagorean formula it is hypotenuse square is equal to opposite square plus adjacent square. So, this is hypotenuse square equal to opposite side square plus adjacent side square. In this hypotenuse value is 1. 1 square is 1 and opposite side. Value namak theriyadhu, so the update vechinga, this is opposite side, the whole power square plus adjacent side. Adjacent side is 1 minus x, this is 1 minus x, the whole power of square. So the 1 update irukkum, the opposite side, the whole power of square, it is a format of a minus b, the whole power square. A minus b, the whole power square formula theriyum, a square plus b square minus 2ab. So the formula is x plus 1 square, 1 varum, x square pandrappo x square. Formula is a minus 2ab, minus 2 into a into the 1, b into the x. So 1 into x, x and kadaika pole. Namlu target in the opposite side kandupidikkadha. So in the terms ellathayum veli eduthuvaanga. In the 1 appadi irukkum, 1 is equal 1. In the plus 1 veliyirumbodhu minus 1. In the plus x square veliyirumbodhu minus x square. In the minus 2x veliyirumbodhu plus 2x equal to opposite side the whole power square. இதிலிருந்து பார்த்தீங்கன்னா plus 1 minus 1 cancel ஆயிடுச்சு ரிமைனிங் இருக்கிறது minus x square plus 2x is equal to opposite side the whole power square இந்த square term equal to வெளியே ரூட்டா மாறும் அப்போ தேவையில இருந்து என்ன பண்ணலாம் opposite side is equal to square இந்த பக்கம் இருந்து ரூட் ஆஃப் வரும் that is the root of இப்படி போலனா இத 2x minus x square முதல்ல பாசிட்டிவ் அப்புறம் நெகட்டிவ் என்ட்ரி பண்ணிட்டேன் அப்ப இதிலிருந்து பார்த்தீங்கன்னா opposite sideன்றது root of 2x minus x square னு கிடைச்சிருக்கு சோ இதல்ல என்ட்ரி பண்ணிரலாம் சோ இதல்ல square root of 2x minus x square entry பண்ணிரலாம் இப்போ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா sin இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் சொன்னேன் இதெல்லாம் sin இன்வர்ஸ் வர வைக்கணும்னு சொல்லிறேன் அப்ப தேஃபோர் இந்த இடத்துல sin தீட்டா ஃபார்முலா இது opposite side divided by hypotenuse சோ அப்ப தேஃபோர் அப்ளை பண்றப்ப எப்படி போலனா இது sin இன்வர்ஸ் ஆஃப் opposite side divided by hypotenuse opposite side இதுதான் அப்ப தேஃபோர் இந்த ரூட் ஆஃப் என்ன கிடைக்கும் 2x minus x square divided by ஃபார்முலா வைசா hypotenuse hypotenuse என்றது 1 இப்போ பாருங்க sin of sin inverse of x இது ஃபார்முலா பாத்தீங்கன்னா sin inverse of x is equal to அவோட ஆன்சர் ரிசல்ட் என்ன கிடைக்கும் x னு வரும் sin inverse of x is equal to x இந்தல xன்றது பாத்தீங்கன்னா இதுதான் அப்ப sin inverse of x னு வரும்போது ரிசல்ட் x னு வரும்போது இதுதான் x ஓட டம் சோ அப்ப இதுக்கு இந்தல அப்ளை பண்ண என்ன கிடைக்கும்னா that is a root of 2x minus x square in room. So, this is the sum of the answer. Subdivision 1 of the answer. That is the subdivision 2. Pakla. Subdivision 2 pathina, given question. La, cos of tan inverse of 3x minus 1. This is the value we have to do. Subdivision 1 is the same process. La. In this 3x minus 1 apalna, 3x minus 1 divided by 1 and put meaning marad. Divide pantra again and 3p 1 al divide pantra 3x minus 1 in varum indrala enakku veliye paadna cos irukudhu indrala enakku cos inverse nu varum ena cos inverse of x vandu value x nu vandrum subdivision 1 la pota adhe same process da inga sin of sin inverse of x is equal to enna potom x nu potoma
இங்கே காசு இருக்கனால காஸ் ஆஃப் காஸ் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு எக்ஸ். அப்போ அது எஃப் வந்துட்டு காஸ் இன்வர்ஸ் ரிட்டர்ம் எனக்கு தேவைப்படுது. அகைன் என்ன பண்ணுறது, பை யூசிங் ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் அப்ளை பண்ணுங்க. சேர்ந்துடல ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் அப்ளை பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா இது டீட்டா, இது 90 டிகிரி. இப்போ பார்த்தீங்கன்னா இது டேன் இருக்குது. ஸோ டேனோட ஃபார்முலாது இட் இஸ் அண்ட் ஆப்போசிட் சைட் டிவைடட் பை அட்ஜசன்ட் சைடு. அப்போ இது ஆப்போசிட், இது வந்து அட்ஜசன்ட்டு. அப்போ ஆப்போசிட் சைட் படத்தம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறோட வேல்யூ, தட் இஸ் எ 3x-1 அண்டு அட்ஜசன்ட். அட்ஜசன்ட்றது இங்கே 1 இங்கே வரும். இப்போ நமக்கு என்ன தேவைன்னா ஹைபோடனஸ் தேவைப்படுது. ஹைபோடனஸ் இருந்தால் தான் என்ன நம்ம காசோட டேர்ம் வேல்யூ கண்டுபிடிக்க முடியும். ஸோ அகெயின் யூசிங் பை பிதாகரஸ் தியரம் ஃபார்முலா அப்ளை பண்ணுங்கள். தட் இஸ் அ ஃபார்முலா வைஸ் அப்ளை பண்ணுறப்போ தட் இஸ் அ ஹைபோடனஸ் ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு ஆப்போசிட் சைட் ஸ்கொயர் ப்ளஸ் அட்ஜசன்ட் சைட் த ஹோல் பவர் ஸ்கொயர். ஹைபோடனஸ்ன்ற வேல்யூ நமக்கு தெரியாது, சில அப்படியே இருக்கட்டும். தட் இஸ் அ ஹைபோடனஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு ஆப்போசிட் சைட்ன்றது பார்த்தீங்கன்னா 3x-1. ஸோ 3x-1 த ஹோல் பவர் ஸ்கொயர் அண்ட் அட்ஜசன்ட் சைட் ஓட வேல்யூ 1 ஸ்கொயர் பண்ணுறப்போ 1 வந்துடும். ஸோ ஈக்குவல் டு இட் இஸ் அ ஃபார்மட் ஆஃப் a-b த ஹோல் பவர் ஸ்கொயர். த ஃபார்முலா இஸ் ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர் மைனஸ் 2ab. இந்த 3x ஸ்கொயர் பண்ணுறப்ப என்னிடம் 9x ஸ்கொயர் வரும். இந்த 1 ஸ்கொயர் பண்ணுறப்போ ப்ளஸ் 1 மைனஸ் 2ab, தட் இஸ் அ மைனஸ் 2ab. ஸோ இந்த 3x into 1 என்னிடம் 3x வரும், ஃபார்முலா 2. அப்போ நம்ம டோட்டல் ஆகிடும் 6x வந்துடும் ப்ளஸ் 1. இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இதை 9x ஸ்கொயர், இதை மைனஸ் 6x, இந்த ப்ளஸ் ஒன் ஆட் பண்ணுறப்ப என்னிடம் இது +2 வந்துடும். இட் இஸ் அ ஹைபோடனஸ், ஹைபோடனஸோட வேல்யூ. பட் இங்கே ஹைபோடனஸ் ஸ்கொயர்னு இருக்குது. ஸோ இந்த ஸ்கொயர் ஈக்குவல்க்கு வெளியூர் மணி ரூட்டாக மாறும். இதுலேருந்து ஹைபோடனஸ் இஸ் ஈக்குவல் டு ரூட் ஆஃப் 9x ஸ்கொயர் மைனஸ் 6x ப்ளஸ் 2. இது ஹைபோடனஸ் வேல்யூ. ஸோ இதில் என்ட்ரி பண்ணிடலாம். ஸோ வந்து என்னது, தட் இஸ் அ ரூட் ஆஃப் 9x ஸ்கொயர் மைனஸ் 6x ப்ளஸ் 2 கிடச்சிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஈக்குவல் டு காஸ் இது என்னவா மாற்றம் சொல்லிக்கிறேன், இது காஸ் இன்வர்ஸாக மாற்றணும். அப்போ காசோட ஃபார்முலாவுக்கு பாருங்கள், தட் இஸ் அட்ஜசன் சைடு டிவைடட் பை ஹைபோடனஸ். ஸோ அட்ஜசன் சைடுன்றது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல 1 டிவைடட் பை ஹைபோடனஸ். ஸோ ஹைபோடனஸ்ன்றது பார்த்திங்கன்னா தட் இஸ் அ ரூட் ஆஃப் 9x ஸ்கொயர் மைனஸ் 6x ப்ளஸ் 2. ஸோ இட் இஸ் அ காஸ் இன்வர்ஸ். இந்த இடத்துல வெளியே ஒரு காஸ் இருக்குது. ஸோ இந்த இடத்துல காஸ் என்ட்ரி பண்ணுங்கள். இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா காஸ் ஆஃப் காஸ் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸ். ஸோ காஸ் ஆஃப் காஸ் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸோட ஃபார்முலா வரும், தட் இஸ் அ காஸ் காஸ் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு எக்ஸ்ன்னு வரும். இந்த இடத்துல காஸ் ஆஃப் காஸ் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸ் தான் எக்ஸ் டேர்ம். அப்போ தேர்ஃபோர் இதுலேருந்து என்ன கிடைக்கும்னா இந்த ஆன்சர் இஸ் ஈக்குவல் டு 1 √ 9x ஸ்கொயர் மைனஸ் 6x ப்ளஸ் 2 கிடச்சிக்குது. இந்த காசு அப்படியேக்குது. இந்த டேன் இன்வெர்ஸ்ன்றது நினைவு மாற்றிக்கிறோம், காஸ் இன்வெர்ஸோட வேல்யூ என்ட்ரி பண்ணிவிட்டு இந்த ப்ராப்பர்ட்டி காஸ் ஆஃப் காஸ் இன்வெர்ஸ் ஆஃப் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு எக்ஸ்ன்றது அப்ளை பண்ணியாச்சு. இது சப்டிஷன் 2 ஆன்சர். அடுத்தது சப்டிஷன் 3 பார்க்கலாம். சப்டிஷன் 3 பார்த்தீங்கன்னா டேன் ஆஃப் சைன் இன்வெர்ஸ் ஆஃப் எக்ஸ் ப்ளஸ் 1/2 கொடுத்துக்கிறாங்க. ஸோ சப்டிஷன் 1 சப்டிஷன் 2 போட்டு அதே சேம் ப்ராசஸ் தான் இங்கே அப்ளை பண்ண போகிறீங்க. ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இது டேன் அப்படியே இருக்கட்டும். இந்த இதில் சைன் இன்வெர்ஸ் ஆஃப் ஃபஸ்ட் இதுக்கு கிராஸ் மல்டிப்ளை பண்ணிடலாம், எக்ஸ் பை 1 அர்த்தம். கிராஸ் மல்டிப்ளை இப்போ 2 × 2x 1 × 1 டிவைடட் பை 2 வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா வெளியே என்ன இருக்குது, டேன் இருக்குது. அப்போ இந்த என்ன இருக்கும், எனக்கு டேன் இன்வெர்ஸ்ன்றோட டேர்ம் தேவைப்படுது. டேன் ஆஃப் டேன் இன்வெர்ஸ் ஆஃப் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு எக்ஸ். சப்டிஷன் 1 & 2 என்ன பண்ணிவிடா, சைன் இன்வெர்ஸ் ஆஃப் சைன் ஆஃப் சைன் இன்வெர்ஸ் ஆஃப் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு எக்ஸ்ன்னு பார்த்துப்போம். செகண்ட் சப்டிஷனில் காஸ் ஆஃப் காஸ் இன்வெர்ஸ் ஆஃப் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு எக்ஸ்ன்னு போட்டு வெளியே டேர்ம் என்ன இருக்கோ அதுக்கு வந்து மாதிரி இன்வெர்ஸ் டேம் எடுத்துருப்போம். இங்கே டேன் இருக்கிறதுனால இங்கே டேன் இன்வெர்ஸ் டேம் எடுத்துன்னு வரணும். அகே என்ன பண்ண போகிறீங்க, ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிளை கன்சிடர் பண்ணுறீங்க. இந்த இடத்துல ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் அப்ளை பண்ணுங்கள். இந்த ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிளில் அப்ளை பண்ணுறப்போ இது பார்த்திங்கன்னா சைன் டீட்டா, சைனோட ஃபார்முலா டிசைன் ஆப்போசிட் சைடோட பை ஹைபோடனஸ். ஸோ இதை ரைட் ஆங்கிள் ட்ரை கன்சிடர் பண்ணுறப்போ இது ஆப்போசிட் சைட், இது என்னது, இட் இஸ் எ ஹைபோடனஸ். ஸோ ஆப்போசிட் சைடோட இப்போ 2x+1. அப்போ 2x+1 இந்த இடத்துல வந்துடும். அண்ட் ஹைபோடனஸ் ஹைபோடனஸ் டேர்ம்ன்றது இட் இஸ் எ 2. அப்போ 2ன்றது இங்கே வந்துடும். நமக்கு என்ன தேவை, அட்ஜசன் சைட் தேவைப்படுது. அப்போ அட்ஜசன் சைட் தேவைப்படுதுன்னா பை யூசிங் பிதாகரஸ் தியரம் அப்ளை பண்ணுங்கள். ஸோ அப்ளை பண்ணுறப்போ தட் இஸ் அ ஹைபோடனஸ் ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு ஆப்போசிட் சைட் த ஹோல் பவர் ஸ்கொயர் ப்ளஸ் அட்ஜசன்ட் சைட் த ஹோல் பவர் ஸ்கொயர். ஸோ ஹைபோடனஸோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 2. ஸோ 2 ஸ்கொயர் பண்ணுறப்ப நமக்கு 4 வந்துடும். இதில் ஆப்போசிட் சைட்ன்றது 2x+1. ஸோ 2x+1 த ஹோல் பவர் ஸ்கொயர் ப்ளஸ் அட்ஜசன் சைட் நமக்கு தெரியாது, அப்படியே எடுத்துங்க. தட் இஸ் அட்ஜசன்ட் சைட் த ஹோல் பவர் ஸ்கொயர்.
4 அப்படியே இருக்கட்டும் இட் இஸ் அ ஃபார்முலா ஃபார் ஏ பிளஸ் பி த ஹோல் பவர் ஸ்கொயர் த ஃபார்முலா இஸ் ஏ ஸ்கொயர் பிளஸ் பி ஸ்கொயர் பிளஸ் 2ABன்னு வரும் ஸோ 2x ஸ்கொயர் பண்ணுறப்ப என்னென்ன 4x ஸ்கொயர்னு வரும் 1 ஸ்கொயர் பண்ணுற 1 வந்துடும் ஃபார்முலா பிளஸ் 2AB அப்போ ஏபின்றது 2x பின்ற டம் 1 2x ஃபார்முலா ஒரு 2 இருக்குது தட் இஸ் அ பிளஸ் 4x வந்துடும் ஸோ இந்த இடத்துல அட்ஜசன் சைடு த ஹோல் பவர் ஸ்கொயர் நமக்கு அட்ஜசன் சைட் தேவைப்படுறதுனால இந்த டேர்ம்ஸ் எல்லாம் தேவையில்லை இது ஈக்குவல் டு வெளியே ரிமூவ் பண்ணிடலாம் அப்போ 4 இந்த ப்ளஸ் 4x வெளியிடும்போது மைனஸ் 4x ஸ்கொயர் இந்த ப்ளஸ் 1 வெளியிடும்போது மைனஸ் 1 இந்த ப்ளஸ் 4x வெளியிடும்போது மைனஸ் 4x ஈக்குவல் டு நேடும் அட்ஜசன் சைட் த ஹோல் பவர் ஸ்கொயர்னு கிடைக்கும் இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இதை 4-1 என்ன பண்ணாத 3 சொல்லலாம் 3-4x-4x² ஈக்குவல் டு எனக்கு தேவை அட்ஜசன் சைட் தான் தேவை இந்த ஸ்கொயர் தேவையில்ல இந்த ஸ்கொயர் ஈக்குவல் டு வெளியும் ரூட் ஆஃப் மாறும் அந்த இடத்துல ரூட் ஆஃப் 3-4x-4x². ஸோ இட் இஸ் இந்த இடத்துல அட்ஜசன் சைடோட வேல்யூ இந்த இடத்துல கிடைக்கும் இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டேன் இருக்குது ஸோ இந்த இடத்துல வேணவும் மாற்றணும் டேன் இன்வர்ஸ் ஆஃப் மாற்றியாகணும் ஸோ இந்த டேன் இன்வர்ஸோட டேர்ம் பார்த்தீங்கன்னா டேன் இன்வர்ஸோட ஃபார்முலா அது இட் இஸ் ஆப்போசிட் சைடு டிவைட் பை அட்ஜசன் சைடு இந்த இடத்துல ஆப்போசிட் சைடுன்றது இட் இஸ் 2x+1 ஸோ இந்த இடத்துல 2x+1 டிவைட் பை இந்த ஃபார்முலா இஸ் அட்ஜசன் சைடு ஸோ இட் இஸ் அட்ஜசன் சைடு வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சிக்கிறோம் என்னது இந்த இடத்துல ரூட் ஆஃப் 3-4x-4x² கிடைக்குது இதுலேயும் பார்த்தீங்கன்னா டேன் ஆஃப் டேன் இன்வர்ஸ் ஸோ டேன் ஆஃப் டேன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸோட ஃபார்முலா பார்த்தீங்கன்னா இட் இஸ் அ எக்ஸ் இட் இஸ் அ டேன் ஆஃப் டேன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு எக்ஸ்ன்னு வரும் இது டேன் ஆஃப் டேன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸ்ன்ற ஃபார்மெட்டில் இருக்குது அப்போ தேர்ஃபோர் எக்ஸ்ன்ற டேர்ம் இது தான் அப்போ அப்ளை பண்ணுறப்போ நமக்கு என்ன கிடைக்கும் இதில் 2x+1 டிவைட் பை ரூட் ஆஃப் 3-4x-4x² கிடைக்கும் ஸோ இதுதான் சப்டிவிஷன் 3 ஓட ஆன்சர்